tiger over the bushes. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இண்டியன் கார், எலஃபண்ட் அண்ட் பீகாக் தான் இந்த டைகர் சைட்டிங்கை எக்ஸைட்டிங் ஆக போகுது. ஸோ அதை எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது ஒரு சம்மர் மார்னிங் அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? நம்ப முடியலன்னா நம்ம பந்திப்பூர் சீரீஸோட எபிசோடு 1 பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி இந்த ஜங்கிள் சஃபாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகான மிஸ்லீம் ஃபாக்லேயும் தான் இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி மார்னிங் நான் ஃபாரஸ்ட்குள்ளே என்ட்ராருக்கு முன்னாடி இருந்து எனக்குள்ளே ஒரு இன்ஸ்டிங்க்ட் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக ஏதோ ஒரு பிக் கேட்டை நம்ம சைட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ நான் நினச்ச மாதிரியே நம்ம டிரைவர் பொம்மாவும் ஃபாரஸ்ட்குள்ளே வந்து அடுத்த 5 நிமிஷத்தில் அவர் ஃபஸ்ட்டு வந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைகர் சுந்தரியோட டெரிட்டரி தான். ஸோ டைகர் சுந்தரி பற்றி சொல்லணும் அப்படின்னா பந்திப்பூர் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் இருக்கிற மொத்தம் 258 புலிகளில் ஒரு அழகான புலி. ஸோ லாஸ்ட் இயர் எண்டில் டைகர் சுந்தரி வந்து ஒரு அழகான கப்புக்கு பர்த் கொடுத்துருக்கு. ஸோ இந்த ரீசெண்ட் டேஸில் பந்திப்பூர் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் வந்து சுந்தரி வித் கப் ஃப்ரீக்வெண்ட்டாக சைட்டிங் கொடுக்கறத நான் கேள்விப்பட்டு தான் இந்த ட்ரிப்பையே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த சுந்தரியோட டெரிட்டரி விட்டு வெளியே வந்த உடனே பார்த்த ஃபர்ஸ்ட் பேர்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா பீகாக் தான். ஸோ இந்த மிஸ்டில் அந்த பீகாக்கை பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதோட அலாரம் காலை இந்த அமைதியான ஜங்கிள்குள்ளே கேட்குறக்கு அவ்வளோ ஒரு மெலோடியஸாக இருந்துச்சு. ஸோ இதையெல்லாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டே எங்கள் கூட வந்த கைடு பொம்மா கிட்டே இந்த ஃபாரஸ்ட்டை பற்றி இன்னும் நிறையா இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணோம். கொஞ்ச நேரத்துலேயே இந்த மிஸ்டெல்லாம் கிளியர் ஆகி அப்படியே சன்ரைஸ் நம்ம ஃபாரஸ்ட்டில் விழ ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம முன்னாடி அழகாக ஒரு மான் நடந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஹேபிடேட்டில் நான் மானை பார்க்கறதுக்கு தான் என்னோடய லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம். ஒரு டைகரோட டெரிட்டரி எவ்வளோ ஸ்கொயர் கிலோமீட்டர்லாம் இருக்கும்? டிரைவர் கிட்ட டைகரோட டெரிட்டரிஸ் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தோம். ஸோ அவர் அதுக்கு ரிப்ளை என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் டைகரோட டெரிட்டரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 to 20 கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்கும். அதே வந்து ஒரு மேல் டைகரோட டெரிட்டரி பார்த்தீங்கன்னா 60 to 80 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேல் டைகர் வந்து 3 to 4 ஃபீமேல் டைகரோட டெரிட்டரியை வந்து ஆக்குபை பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஒரு டைகரோட டெரிட்டரிக்குள்ளே வேற ஒரு டைகர் வந்துச்சுன்னா ஒரு பெரிய வாரே நடக்குமாமா. அடல்ட் டைகர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சிபிலிங்ஸ் அண்ட் பேரண்ட்ஸே கூட பெருசான உடனே சண்டை போட்டு வெளியே அனுப்பிச்சு. ஸோ கொஞ்சம் தூரம் போன உடனே தூரத்தில் ஒரு மரத்து மேலே ஒரு சிறுத்தை ஒன்று படுத்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதை கேமராலாம் வச்சு ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு அது வந்து ஒரு அனிமல் கில் அப்படின்ட்டு. ஸோ மீசக்காரி அப்படிங்கிற ஒரு லெப்பர்ட் வந்து அந்த அனிமலை வந்து 2 months முன்னாடியே கில் பண்ணி மரத்து மேலே வச்சிருக்கு. ஸோ 2 months அது வராதனால அந்த பாடி அப்படியே இருக்காங்க. ஸோ இந்த மிஸ்டி கிளைமேட்னால எந்த ஒரு அனிமலுமே ஃபாரஸ்ட் விட்டு வெளியே வரவே இல்லை. ஸோ நேற்று நம்ம எபிசோடு 1 காமனாக பார்த்த எலஃபண்ட், கார், ஸ்பாட்டட் டியர்ஸ் கூட நம்ம கண்ணில் சிக்கலை. அப்படியே நம்ம டிரைவ் போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் நமக்கு ஃபாரஸ்ட்டில் அங்கே இங்கேயும் சுற்றிகிட்டே இருந்தோம். ஸோ நமக்கு இன்றைக்கி ஃபர்ஸ்ட்டாக சைட்டிங்கான ஒரு அனிமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைல்ட் டாக்ஸ். ஸோ இன்னுமே இதை நிறைய பேர் உல்ஃபுனும் ஃபாக்ஸனும் தப்பாக மிஸ்இன்டர்பிரட் பண்ணிக்கிறாங்க. பட் இதோட சரியான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோல் இல்லைனா வைல்ட் டாக். தமிழில் இதை வந்து சென்னாய் அப்படின்னு அழைக்கப்படுது. ஒட்டுமொத்த ஏஷியாவில் பார்த்தீங்கன்னா இதோட கவுண்ட் வந்து 949 2500 தான் இருக்குது. ஸோ இதோட ஹேபிடேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்ஸ் ஃபாரஸ்ட்லேயும் ஸ்க்ரப்லேயும் ஆல்பைன் ரீஜன்ஸில் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஒரு தோலோட டெரிட்டரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34 ஸ்கொயர் மைல்ஸ். இது வந்து பார்க்குறக்கு ஒரு பெரிய சைஸ் ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் மாதிரி இருக்கும். அப்பியரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாக்ஸை ரிசம்பிள் பண்ணோம். ஆனால் இதோட கால்கள் மட்டும் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். இந்த தோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 99% ஒரு பேக்காக தான் வரும். இதை சிங்கிளாக பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு அபூர்வமான விஷயம். ஸோ இதோட மெயின் ப்ரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியர்ஸ், பேர்ட்ஸ் அண்ட் ஸ்மால் ஸ்பீசிஸ். ஸோ தோல்ஸ் வந்து பேக்காக இருக்கும்போது ஈவன் லெப்பர்ட் அண்ட் டைகர்ஸை கூட ஹண்ட் பண்ணும். ஸோ இதோட குட்டிங்க வந்து ஒரு 6 to 8 மாதத்தில் நல்லாவே வளர்ந்துடும். அதே நேரத்தில் அது வந்து ஹண்டிங் பண்ணுறக்கும் ரெடி ஆயிடும். ஸோ இதோட கவுண்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது தோல்ஸ் எனப்படும் சென்னாய் ஒரு என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ், பாதுகாக்கப்பட வேண்டிய மிருகம்.
பார்த்தீங்கன்னா இந்த டோல்ஸ் ஆர் வைல்ட் டாக் கூட ஒரு அரௌண்ட் 40 to 45 மினிட்ஸ் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். நெக்ஸ்ட் பார்த்த அனிமல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் எலஃபண்ட்ஸ். ஸோ ஒரு எலஃபண்ட்டோட ட்ரங்க் மட்டும் பார்த்தீங்கன்னா 400 பவுண்ட்ஸ் வெயிட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் மோர் தேன் 10,000+ மசில்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாட்டம் ஆஃப் த ட்ரங்க்கில் தான் பார்த்தீங்கன்னா எலஃபண்ட்டோட டீத்ஸ் இருக்குது. ஸோ அதுதான் வந்து ஃபுட்டை கிராஸ் பண்ணி எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு எலஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 14 to 16 மணி நேரம் உணவு உண்ணும். சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா 150 கிலோ வரைக்கும் சாப்பிடும். 14 to 16 முறை அதை வந்து வெளியேற்றும். யானையோட டைஜஷன் பவர் பார்த்தீங்கன்னா 50% தான். ஒரு சில நேரத்தில் அதை சாப்பிட்ற தாவரங்களும் விதைகளும் அப்படியே வெளியேற்றப்படுது. ஸோ இந்த விதைகள் தான் வந்து ஃபாரஸ்ட் டென்ஸ் ஆகிறதுக்கு இன்னும் உதவுது. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம பந்திப்பூர் சீரிஸோட எபிசோடு 1 போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கான லிங்க் வந்து நான் மேலே ஐ கார்டில் தரேன். சைட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம நேராக எங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரியோட டெரிட்டரிக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நேரமாக எனக்கு க்யூரியாசிட்டியும் பதட்டமும் சேர்ந்தே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா இது எண்ட் ஆஃப் த சஃபாரி. நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக எப்படியாச்சும் டைகரை சைட் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு க்யூரியாசிட்டியில் நாங்கள் சுற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ பேசிகிட்டு இருந்தவர் திடீர்னு எங்கள் எல்லாத்தையும் சைலண்ட்டாக இருக்க சொல்லிட்டு ஃபாரஸ்ட்குள்ளே என்னத்தையும் கவனிக்க ஆரம்பித்தார். அப்போ நான் கொஞ்சம் கவனிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு நம்ம பொம்மை வந்து ஒரு டைகரோட மார்க்கை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு அந்த ஃபாரஸ்ட்டை கம்ப்ளீட்டாக அப்சர்வ் பண்ணார். யார்கிட்டையுமே ஒரு பேசல, யாரையும் பேச விடலை. அந்த ஃபாரஸ்ட்டில் வர ஒவ்வொரு சத்தத்தையும் ரொம்ப கீனாக நோட் பண்ணார். கடைசியாக சைலண்ட்டாக ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், டைகர் அப்படின்னு. ஸோ என்ன நினச்சாருன்னு தெரியல, வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனாரு. ஆனால் அந்த மார்க் மட்டும் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருந்துச்சு. ஸோ எனக்கு என்ன பண்ணுறாருங்கிறதே எனக்கு புரியாமல் இருந்துச்சு. அந்த நிமிஷம் எனக்குள்ளே இருந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், த்ரில், ஒரு க்யூரியாசிட்டி, அதை என்னால் வார்த்தையால் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. ஸோ ஆனால் ஒன்றே மட்டும் சொல்லுவேன், ஹார்ட் பீட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 130 தான் ஹையஸ்ட். அப்படின்னா 140 150 வரைக்கும் போயிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து அந்த இடத்துல ஒரு ரொம்ப எக்ஸைட்டாகவும் த்ரில்லாகவும் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் தூரம் மறுபடியும் எங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் எல்லாருமே லெஃப்ட்டு ரைட்டு ஃப்ரண்ட்டு பேக்குன்னு எல்லா பக்கமும் சுற்றி பாட்டு வந்தோம். எனக்கு வேறு டைம் ஆகிக்கிட்டே இருக்குங்கிற ஒரு பதட்டம் வேறு. ஏன்னா ஒரு 2.5 ஹவர்ஸாக நாங்கள் ஃபாரஸ்ட்டில் சுற்றிட்டே இருக்கோம். லாஸ்ட் மினிட்லேயாச்சும் நான் எப்படியாச்சும் நான் டைகரை சைட் பண்ணியிருந்தோங்கிற ஒரு ஆர்வத்தில் இருந்தேன். ஸோ திடீர்னு நம்ம பொம்மை வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஒரு இடத்துல நிறுத்தினார். ஸோ நான் மட்டும் இல்லை, எல்லாருமே டைகரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட்டில் ஃபாரஸ்ட்குள்ளே மற்ற மிருகங்களோட அலாரம் காலை எங்களோட வெஹிக்கிளோட ரைட் சைடு மட்டுமே கவனித்த நாங்கள் லெஃப்ட் சைடு என்ன நடக்குங்கிறத யாருமே கவனிக்க ரெடியாக இல்லை. ஸோ திடீர்னு லெஃப்ட் சைடு திரும்பி பார்த்தா என்ன இருக்குங்கிறது ஒரு நிமிஷம் நீங்களே பாருங்களேன். ஸோ பொம்மை அங்கே எதையோ ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. லெஃப்ட் சைடில் யானை நிற்குது, ரைட் சைடில் அலாரம் காலு. அவர் என்ன நினச்சாருன்னு எனக்கு சரியாக தெரியல. பட் லைட்டாக ரிவர்ஸ் வந்து பின்னாடி போயிடலான்னு நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் லைட்டாக பின்னாடி போனோடனே நம்மளை அந்த யானை வந்து துரத்தி விட்டுருச்சு. ஸோ மனசை தளர விடாமல் கணேசன் நம்மளை வேறு ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அனுப்பி விட்றான்ட்டு நம்பிக்கையோடு நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பணும். இப்போ எலஃபண்ட் சார்ஜிங் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட ப்ரீவியஸ் எபிசோட பாருங்கள். கொஞ்சம் தூரம் போனோடனே எங்களுக்கு ஆப்போசிட்டில் டிரைவர் கிரணோட வெஹிக்கிள் நின்று இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம ஃபர்ஸ்ட்டு எலஃபண்ட்டை ஸ்பாட் பண்ணோம். ஸோ அவர் கூட சேர்ந்து நாங்களும் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இங்கே இருக்கிற டிரைவர்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு ப்ரிடேட்டரை சென்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் என் மனசுக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. சடனாக பொம்மாக்கு ஒரு கால் வந்துச்சு. என்ன நினச்சாருன்னு தெரியல, வண்டி அப்படியே ரிவர்ஸ் எடுத்தார். முன்னாடி இந்த டிரைவருக்கு கையிலே ஏதோ ஒரு சிக்னல் காமிச்சார். வண்டி திருப்பி ட்ரைவ் பண்ண ஆரம்பித்தவர் தான். நாங்கள் இந்த 4 சஃபாரியில் அவர் இந்த மாதிரி வண்டி ஓட்டி பார்த்ததே இல்லை. ஸோ இந்த சீக்வன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, கில்லி படத்தில் விஜய் வந்து த்ரிஷாவை தூக்கிட்டு சேசிங் சீக்வன்ஸ் போவார்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இன்றைக்கி நம்ம ஸ்பாட் பண்ண டைகருக்கு எந்த ஒரு ஸ்பெசிஃபிக் நேமும் இல்லை, லைக் சுந்தரி. ஸோ ஒவ்வொரு டைகருக்கும் அதோட ஸ்ட்ரைப்ஸ் வந்து யூனிக்காக இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த டைகரை வந்து டாட்டர் ஆஃப் மூர்கேர் ஃபீமேல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிற டிரைவர்ஸோட ட்ராக்கிங்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நெக்ஸ்ட் எங்கே வரப்போகுது அப்படிங்கிறத அவங்க முன்னாடியே ப்ரீஜட்ஜ் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளை துரத்தின கணேசன் அங்கே தான் நின்றுருக்கான். நான் அப்போவே சொன்னேன்ல, கணேசன் நம்மளை துரத்துல நமக்கு வழி தான் காட்டினான் அப்படின்ட்டு. ஸோ கடைசி வரைக்கும் சுந்தரியை பார்க்கல அப்படிங்கிற வருத்தத்தோட இந்த ஜங்கிள் சஃபாரி முடிவுக்கு வருது. ஸோ நிறையா மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஃபாரஸ்ட்குள்ளே சஃபாரி போகிறதுனால அனிமல்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகுதுங்கிற ஒரு பெரிய டிபேட் ஓடிக்கிட்டே இருக்குது. அதை பற்றிலாம் இப்போ நான் பேச வரல. இந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டு சஃபாரியை அரேஞ்ச் பண்ணுறதுனால நம்ம ஸ்டேட் அண்ட் கண்ட்ரியோட எக்கானமி கண்டிப்பாக மேலே வரும். அது மட்டும் இல்லாமல் பாதுகாக்கப்பட வேண்டிய முக்கியமான மிருகங்கள் எல்லாம் நல்ல முறையில் ட்ராக் பண்ணி பாதுகாக்கப்படும். ஸோ இந்த ஒரு குட்டி இன்ஃபர்மேஷனோட இந்த vlog நான் எண்ட் பண்ணுறேன். See you soon in next vlog from Mani's Epic Travel.